இன்னைக்கு என்ன மீன் வந்திருக்கு? ஃபைட்ரு ஒரு 10 ஜோடி வந்திருக்கு. கொஞ்சம் விலையும் கம்மியாக கிடச்சிச்சு. வீடியோவில் நல்லா இருந்துச்சு பார்க்க. அதனால் 10 ஜோடியாக வாங்கியாச்சு. சரி சரி, பிரிங்க பார்ப்போம். அருமையாக பண்ணியிருக்காங்க. ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்குது. மீன் எப்படி வந்திருக்குன்னு தெரியலையே. நல்லாயிருக்கும். எப்போ எடுக்கிறது தான். கொஞ்சம் சைஸ் சின்னது. கொஞ்சம் கீழே இறக்கி காட்டுங்க. நல்லா இருக்கே. லக்காடு மாதிரி தெரியுது. சூப்பராக இருக்குது. பேரா? 5 பேரா? ஆமாம், மொத்தம் 10 பேர். எல்லாம் ஒரே ப்ரீடு, ஒரே கலரு. இது வளர வளர கலரு இன்னொரு கலர் கிடைக்கும். இது என்ன எழுத்து போட்டிருக்கு? அது எம்முன்னா மேலு. அதுக்கு மேல் 10 ஃபீமேல் 10. இந்த எம்மு போட்டது மேலு, எம்மு போடாமல் உள்ளது ஃபீமேல். ஓ, சூப்பராக இருக்குது. கலர் நல்லா இருக்குது. எல்லாம் ஒரே கலரு.